ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, வெல்கம் பேக் டு NS Rally சேனல். இன்றைக்கான வீடியோ என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பைக் வந்து நேற்று ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிருச்சு. மழையில் நனைஞ்ச பைக்கை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வர்றது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசன் தான் வருது. அந்த ரெய்னி சீசனில் பைக் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது, எப்படி ஸ்டார்டிங் ட்ராபிள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிக்கிறது, என்ன மாதிரி எல்லாம் விஷயம்லாம் நம்ம பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் பைக் வந்து சரியான முறையில் வந்து ஒர்க் பண்ணும். சிலருக்கு என்ன பண்ணணும்னா ஸ்டார்டிங் ட்ரபிள் வரும், சிலருக்கு வந்து வண்டி ஓடவே ஓடாது, சிலருக்கு ஸ்டார்ட்டே ஆகாது. அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கணும்னா வண்டி எப்படி பராமரிக்கணும், அது போக வண்டி மழையில் நினச்சதுக்கப்புறம் எப்படி ஸ்டார்ட் பண்ணணுங்கிறதே உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ அதுவாக தான் இருக்க போகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணாதுங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவான ஐடியா ஒன்று கிடைக்கும். ஓகே நண்பா, வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹேர் வி கோ. பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டி நல்லா மழையில் நனைஞ்சிருச்சு. நேற்று நைட்டு ஃபுல்லாக நனைஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி மதியானமும் மழை, சரியான மழை. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வண்டி மழையில் நனைஞ்சது அப்படி தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் அந்த வண்டியை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேங்கிறதே உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். வாங்க இப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கேன் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு. இந்த மாதிரி இந்த சோக்கை பிடிச்சிக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் கீ கொடுத்துக்கிட்டு நியூட்ரலில் இருக்க வண்டி. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சோக்கை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அந்த ஆக்சிலரேஷன் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ண போகிறேன். ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்க்கலாம், எத்தனை அடியில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு அடி தான் அடித்தேன், ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது போக வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறையா ட்ரிக்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். அது என்னங்கிறத டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயும் போல் மழையில் நனைஞ்சதுக்கப்புறம் அந்த சோக்கை மட்டும் பிடிச்சிக்கிட்டு திருவாமல் அடிச்சிங்கனாலே வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். கண்டிப்பாக வண்டி ஸ்டார்ட் ஆகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நான் எடுத்தோடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சிங்கிளுக்குள்ளே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கனாலே தெரியும். வாங்க அடுத்தடுத்து என்ன ஐடியாங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் தெளிவாக. நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெய்னி சீசன் தான். ஃபுல்லாக ரெயினாக தான் இருக்குது, ஃபுல்லாக ரெயின் தான் வரும். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரெயினாக தான் வரும். வண்டி ஸ்டார்ட் ஆகி இப்போ வரைக்கும் ஸ்மூத்தாக ஓடிட்டுருக்கு நண்பா, நீங்களே பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும். ரெய்னி சீசனுங்கிறதுக்கான காமிக்கிறவங்களுக்காக தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெய்னி சீசன் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. நீங்களே பாருங்கள், மழை வந்து எப்படி இதாகி போய் கிடக்குன்னு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாகவே மழை வந்துச்சு ஏரியாவுக்குள்ளே. சரியான மழை, ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சகதியாக இருக்குது பாருங்கள். ஏரியா ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாகவே சகதியாக தான் இருக்குது. நேற்று நைட்லேருந்து சரியான மழை. இப்போது நம்ம அடுத்தடுத்து என்னென்ன ஐடியா இருக்குது ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாருமே 2 ஸ்ட்ரோக் பைக் வச்சுருக்கோம் நண்பா. இப்போ நம்ம 2 ஸ்ட்ரோக் பைக் வச்சுருக்கோம்ல, அந்த 2 ஸ்ட்ரோக் பைக்கு நனைஞ்சிருச்சுன்னா ஸ்டார்ட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம், எல்லாருக்குமே தெரியும். RX 100 பார்த்தீங்கன்னா RX 100 வச்சுருக்க எல்லாருக்குமே தெரியும். இது RX 100 கிடையாது, சுசுகி மாடிஃபை RX 100 தான். இருந்தாலும் ரியல் RX 100 வச்சுருக்க எல்லாருக்கும் சொல்கிறேன், உங்கள் வண்டிக்கு வந்து மழைன்னா பிடிக்காது, மழைன்னா தலைவனுக்கு பிடிக்காது. மழை வந்துச்சுன்னா தலைவன் நினைஞ்சாருன்னா ஸ்டார்ட் ஆக மாட்டார், உங்களுக்கு ஃபால்ட்டு பண்ணுவார். அதுக்கு நம்ம என்னென்ன வந்து பாதுகாத்து வைக்கணும். இப்போ முதல்ல வந்து எதெல்லாம் நனைஞ்சிச்சுன்னா அது வந்து வண்டி வந்து அந்த ஸ்டார்ட் ஆகிற ப்ராப்ளம் வருங்கிறத சொல்கிறேன். முக்கியமாக ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது என்னென்னா, அந்த ஸ்பார்க் ப்ளக் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பார்க் ப்ளக்குள்ளே தண்ணி போயிடுச்சுன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிறது கஷ்டம், வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அதை நீங்கள் கிளியர் பண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சு, அந்த பெட்ரோல் ஊற்றி க்ளீன் பண்ணி கொஞ்சம் காய வச்சு போட்டிங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அது ஒரு இது. அது வந்து அதில் தண்ணி போச்சுன்னா ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்காது. அதுக்கப்புறம் கார்பரேட்டருக்குள்ளே தண்ணி போனாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ப்ராப்ளம் ஆகும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஏர் ஃபில்டருக்குள்ளே தண்ணி போக வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் ஏர் ஃபில்டர்னாலே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ப்ராப்ளம் வரும். பட் இருந்தாலும் அதை வந்து அவ்வளோவா அவ்வளோவா வந்து பிரச்சனையை உருவாக்காது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க் ப்ளக்கும் இந்த கார்பரேட்டரும் நினைஞ்சிச்சின்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிறது கொஞ்சம் ப்ராப்ளம். அது முக்கியமாக அதுக்கடுத்த ரீசன் என்னென்னு பார்த்திங்கன்னா, சைலன்சருக்குள்ளே தண்ணி போயிட்டாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிக்கு 15 கிக்கு நீங்கள் அடிக்கிற மாதிரி வரும், அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, சைலன்சருக்குள்ளே தண்ணி போகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கறணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த விதமாகலாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் என்ன மாதிரி முறையில் தடுக்கலான்னா, இப்போ இந்த இன்ஜின் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த இன்ஜினை சுற்றி கவர் போடுங்க, இல்லைனா வண்டியை ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுங்க. வண்டியை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மழை கவர் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம டேரான்னு சொல்லுவோம், அந்த இது வந்து நைலான் இது மாதிரி கவர் மாதிரி இருக்கும். அந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேங்க் அந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி கலரில் இருக்கும். அதை நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா மழை தண்ணி உள்ளேயே போகாது, உங்களுக்கு வண்டி வந்து சூப்பராக இருக்கும் நண்பா.
அது போக அது முடியல, அது வாங்க காசு இல்லைன்னா இந்த நம்ம இன்ஜினோட இது இருக்குது பார்த்திங்களா, அந்த பாகங்கள், அந்த கார்பரேட்டரு, அதை சுற்றி ஃபுல்லாக கவர் வச்சு கவர் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு மழை தண்ணி உள்ளே போகிறக்கு வாய்ப்பு இருக்காது. அதுக்கப்புறம் ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். சைலன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர் வச்சு இப்படி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி லைட்டாக ஒரு கவர் வச்சு நம்ம சாதாரண கவர் வச்சு கவர் பண்ணி முடிச்சு போட்டு விட்டிங்கன்னா அதுக்குள்ளேயும் தண்ணி போகாமல் இருக்கும். வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து ப்ராப்ளமாக உருவாக்காமல் இருக்கும். அந்த வந்து நம்ம இந்த மாதிரி வழியிலலாம் தடுக்கலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் ப்ராப்ளம் இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் தண்ணினாலே 2 ஸ்ட்ரோக் பைக்கு ஒத்துக்கிறாது. நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 3 விதமான ப்ராப்ளம்னால தான் வண்டி ஸ்டார்ட் ஆகிறது ப்ராப்ளம் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கிங்கில் இஷ்யூ வரும். மழையில் நனையும் போது பிரேக்கிங் இஷ்யூ வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 500 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் எப்பயும் போல் வந்து பிரேக் ஷூவை க்ளீன் பண்ணி போடுறது, பிரேக் ஷூ போயிருக்கா என்னன்றதை பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து கீச்சு சவுண்டு அந்த மாதிரி சவுண்ட்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம க்ளீன் பண்ணி போட்டுறதுனால அது அதோட வேலையை கரெக்டாக பார்க்கும். நீங்கள் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா ஒழிச்சு உங்களுக்கு வந்து கீச்சுன்னு சவுண்டு வரும். ஒரு ப்ரோ சொன்னார், சவுண்டு கீச்சுன்னு அதிகமாக வருது ப்ரோ, என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். பிரேக்குங்க வந்து அதிகமாக டைட் வச்சு விட்ருப்பாங்க. இந்த பிரேக் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை டைட் வைக்கிற இடம் இதுதான். பிரேக்கை வந்து அதிகமாக டைட் வச்சு விட்ருப்பாங்க. அதை வந்து லூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து இருக்காது, சால்வ் ஆயிரும். அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும் நண்பா. இவ்வளோ தான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை பெய்யறதுனால வரக்கூடியது இது இவ்வளோ தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருக்கரைகள்லாம் வரும். இந்த மாதிரி துருக்கரைகள் வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா துருக்கரைகள் வராது. அதுக்கப்புறம் ஆயில் போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. வண்டி அப்பப்போ ஆயில் போட்டு துடைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் செயின் லூபுக்கு ஆயில் போடுங்க. இல்லைனா அதுவும் துருப்பிடிச்சி போய் அதுலேருந்து சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். செயின் ஸ்ப்ராக்கெட் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மழைனால வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். பிரேக்கிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் வரும். ஸ்டார்டிங் ப்ராப்ளம் என்னன்ற சொல்யூஷன் வந்து சொல்லிட்டேன். மேக்ஸிமம் இவ்வளோ தான் நண்பா, அதில் வந்து பிரச்சனை வரும். இதை நீங்கள் சரி பண்ணலன்னா இதை வந்து சரி பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அடுத்து வந்து ஒரு முக்கியமான ஒரு கமெண்ட்டை பற்றி நான் வந்து ரிப்ளை பண்ணி ஆகணும் இந்த வீடியோவில். என்னென்னா போன வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் எஃப்சி சம்மந்தமாக போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா ஒரு எஃப்சி போடுற ஆர்டிஓ ஆஃபீஸர் வந்து ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா 2024 மேலே எஃப்சி தரமாட்டேன், 2 ஸ்ட்ரோக் பைக்கு அதிகமாக ஓட்டாதீங்கன்னு சொல்லி சொன்னாருன்னு அவர் தனிப்பட்ட முறையில் சொன்னாருன்னு தான் நான் சொன்னேன். இவர் என்ன சொல்கிறாருன்னா கமெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, ப்ரோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்டை நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல காமிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு தனிப்பட்ட ஆர்டிஓ ஆஃபீஸர் மட்டும் சொல்கிறத வச்சு மட்டும் இது முடிவு பண்ண முடியாது. டோட்டல் இந்தியா கவர்மெண்ட்டு சொன்னால் தான் எஃப்சி கொடுக்க மாட்டாங்க, அப்படின்னா மொத்த பைக்கு தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இது வந்து மொத்த கவர்மெண்ட்டும் முடிவு பண்ணுறது, தனியால் முடிவு பண்ணுறதில் ஒரு ஆஃபீஸர் வந்து குறிப்பிட்ட ஆஃபீஸர் முடிவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அது உண்மை தான். நான் அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா ஆர்டிஓ ஆஃபீஸர் தனிப்பட்ட முறையில் சொன்னாருன்னு தான் நான் சொன்னேன். அதை விட்டுட்டு இவர் அந்த வீடியோ ஒழுக்கமாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்காம எதையுமே கமெண்ட் பண்ணாதீங்க நண்பா. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தப்பே பண்ணாமல் அதை தப்பாக நீங்கள் சொல்லும்போது தான் அது இந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுற மாதிரி வருது நண்பா. நீங்கள் வீடியோவை ஒழுக்கமாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும் நண்பா. தயவு செய்து பார்த்தீங்கன்னா வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தப்பு இருந்தால் சொல்லுங்கள், நான் சொல்ல வேணான்னு சொல்லலை. ஆனால் நான் சொல்லாததை நான் சொன்னேன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க நண்பா. இந்த வீடியோவில் நான் உங்களை பற்றி தனிப்பட்ட முறையில் போட்டிருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நான் மன்னிச்சிருங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் சொன்னதை நான் எல்லா மக்களுக்கு சொல்லிடணும், என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் சொல்லிடணும். இல்லைனா அவங்க குறைய நினச்சிக்கிறவாங்க, என்ன இதுக்கு வந்து ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு குறைய நினச்சிக்கிறவாங்க. அதனால தான் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் முடிவெடுங்க நண்பா. ஓகே நண்பா, நன்றி. ஓகே நண்பா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எதனால் வந்து பைக் ஸ்டார்ட் ஆகாமல் ப்ராப்ளம் பண்ணுது, ரெய்னி சீசனில் வந்து பைக்கை வந்து எப்படி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி வைக்கணும், என்ன மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் உண்டாகுது, என்ன மாதிரி ப்ராப்ளம் வருது, அதை எப்படி சரி பண்ணணும், எல்லாத்தையுமே நான் வந்து கிளியராக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதுவாக தான் இருந்திருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான இது கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின ஏதாவது நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோரும் எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஆனால் இன்ஸ்டாவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், என்னோட அபவுட் இன்ஃபர்மேஷன்லேயும் கொடுத்துருக்கேன். அதை யாரும் பார்க்குறதில்லன்னு நினைக்கிறேன். அதை பார்த்து இன்ஸ்டாவில் வந்து என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸுக்கு வந்து உடனுக்குடன் நான் வந்து பதில் வந்து உங்களுக்கு இன்ஸ்டாலே கொடுத்துருவேன் நண்பா. ஓகே நண்பா, வேறு ஏதாவது நான் விட்டுருந்தேன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தரமான வீடியோவில் வந்து மீட் பண்ணுற வரைக்கும் until then டாட்டா பை பை, டேக் கேர் ஃப்ரம் ஷேக் மெய்தீன் NS ரைடர். பை கைஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நல்ல தரமான வீடியோ வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். பை.